ஹாய் லவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ் வாகர். ஸோ என்னடா மாடல் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒரு சூப்பரான விஷயம் தாங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கப்பல் விலாகரில் நம்ம கோயம்புத்தூர்லேயே கலக்கிட்டு இருக்க, கோயம்புத்தூர்னு சொல்ல முடியாது, தமிழ்நாடையே கலக்கிட்டு இருக்க நம்ம சுயலன் பமி பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஷாப் ஓப்பனிங்க்கு வர்றாங்க. ஸோ அந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஷூட்டுக்காக நம்மளையும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எங்கள் 2 பேர்த்தையுமே நீங்கள் லைவாக மீட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கேன். அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்துடுங்க. ஷார்ப்பாக ஒரு 9 o'clock ஷாப் ஓப்பனிங்னு நினைக்கிறேன். ஸோ ஓனர் சொன்னாங்க 9 o'clock ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த ஷாப் ஓனர் சுகேல் அவங்களோட சுகேல் பமி அவங்களோட ஃபேனா. ஸோ அதனால தான் அவங்கள ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஓகே அப்படின்னு இருந்தாங்க. நானும் கேட்டேன், ஜி நீங்கள் வர்றீங்க, ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டால் உங்கள் ஃபேன்ஸும் ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணுன்னு ஒரு ஆசையிலே இருப்பாங்க. ஸோ அவங்களும் நேரில் வருவாங்க. ஸோ என்னோடய வியூவர்ஸுமே இது வரைக்கும் நான் மீட்டப் அந்த மாதிரி எதுவும் வச்சது இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்னோட அன்பான வியூவர்ஸ் எல்லாருமே, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே, ஸோ நீங்கள் நாளைக்கு மீட் பண்ணலாம். 2 பேர்த்தையுமே ஒரே இடத்துல மீட் பண்ணலாம். இது இல்லாமல் அந்த ஷாப்பில் எக்கச்சக்க ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 39 ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ₹1 ஏதோ கொடுக்க போகிறதா சொன்னாங்க. அது என்னன்றது தான் எனக்கும் தெரில. நாளைக்கு தான் நானே ஆக்சுவலாக ஷூட் எடுக்க போகிறேன். ஸோ என்னன்றதே நான் நேர்லேயே போய் பார்த்துடலாம். இது இல்லாமல் நம்மளாம் எப்படி ஷூட் எடுக்கிறோம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. நாளைக்கு எடுப்போம் பாருங்கள். ஸோ நேரில் வந்துடுங்க. எல்லோரும் ஷார்ப்பாக ஒரு 8:30 8:40 வந்துருங்க. 9 o'clock ஷார்ப்பாக ஷாப் ஓப்பன் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்போட அட்ரஸ் நம்பர் கூட கொடுத்துருக்கேன், ஓனர் நம்பரு. எந்த டவுட் இருந்தாலும் அவர் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ டாட்டா, பை பை, சி யூ. நாளைக்கு பார்க்கலாம். பை பை பை.